பட்டை, மிளகு, அதிமதுரம் இதெல்லாத்தையும் எடுத்து லைட்டாக சூடு பண்ணணும். நெல்லிக்காய், இஞ்சி, வெல்லம் இதெல்லாம் துருவி வச்சுக்கணும். அடிகனமான பாத்திரத்தில் துருவின நெல்லிக்காய், இஞ்சி, வெல்லம் இதெல்லாம் நல்லா சூடு பண்ணிட்டு அது நல்லா ஈரம் போகிற வரைக்கும் சூடு பண்ணிட்டு இருக்கணும். நெய் விட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஆனால் நான் நெய் இதில் யூஸ் பண்ணலை. உங்களுக்கு தேவைப்போ நெய் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த க்ரஷ் பண்ண பவுடரை போட்டுட்டு கிளறணும்.